நம்ம இந்தியாவில் ராஜ்யசபா எம்பி ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பிட்காயின் வந்து ஒரு நல்ல ஸ்டோர் ஆஃப் வேல்யூ. ஸோ உங்கள் ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்து உங்களுக்கு வந்து நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோவை டைவர்சிஃபை பண்ணுறீங்க அப்படின்னா, அதாவது கோல்டு அதெல்லாம் வாங்கி வச்சுக்கிறீங்க அப்படின்னா, பிட்காயினை வந்து வாங்கி வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தாங்க யூஎஸ்ல நடந்திருக்கு. அனைவருக்கும் வணக்கம். நான் மனோ கிரிப்டோ தமிழ் சேனலுக்காக இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பாசிட்டிவ் நியூஸ் as well as முக்கியமான மார்க்கெட் அப்டேட் பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூஎஸ்ல செனட் ஒருத்தர் வந்து ரொம்ப பாசிட்டிவாக பேசியிருக்காங்க பிட்காயினை பற்றி. அது என்னன்றது பார்க்க போகிறோம். அண்ட் தென் ஜெப்பேல நிறைய பேருக்கு வந்து இமெயில் வந்திருக்கு, இந்த மாதிரி நீங்கள் வித்ரா பண்ண ட்ரான் வந்து திருப்பி சென்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதில் வந்து சைபர் கிரைம் போலீஸ்லாம் வந்து ரிப்போர்ட் பண்ணிடும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அண்ட் தென் ஹேஷ்டாக் இந்தியா வாண்ட்ஸ் கிரிப்டோ அப்படின்றது 1000வது நாள் வந்து எட்டியிருக்கு. அது என்னன்றதை பார்த்துட்டு ஃபைனலாக பிட்காயின் அண்ட் தென் பிஎன்பியோட அடுத்த மூவ் என்ன அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஊரில் எப்படி செப்பரேட் ஸ்டேட்ஸ் இருக்குது, அதுலேருந்து வந்து ரெப்ரசென்ட் பண்ணி ராஜ்யசபாவில் போய் பேசுகிறாங்க பாருங்க. ஸோ இந்த மாதிரி யூஎஸில் வந்து சிஸ்டம் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 50 ஸ்டேட் இருக்குது. அந்த 50 ஸ்டேட்டில் வந்து ரெண்டு செனட்டரை வந்து எலெக்ட் பண்ணுவாங்க அந்த ஸ்டேட்டில் இருக்கவங்க. ஸோ டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா 100 செனட்டர்ஸ் இருந்திருப்பாங்க. ஸோ அந்த 100 செனட்டர்ஸும் என்ன பண்ணுவாங்க, அசம்பிளி நடக்கும் போது யூஎஸில் போயிட்டு அவங்க ஸ்டேட்டுக்காக பேசுவாங்க. ஸோ இதுதான் வந்து பேசிக்கு. ஸோ செனட்டர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க, ஒரு சட்டம் யூஎஸ்ல உருவாது அப்படின்னா வந்து மெயின் டேசன் யாரா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செனட்டர்ஸ் தான் வந்து இருப்பாங்க. யூஎஸ்ல பார்த்தீங்க அப்படின்னா வயோமிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட் இருக்கு. இந்த ஸ்டேட்டோட செனட்டர் 2 பேர் இருக்காங்க. அதில் ஒருத்தர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து சிந்தியா லூமிஸ். ஸோ இவங்க ஃபாக்ஸ் பிசினஸ் அப்படின்ற நியூஸ் சேனலுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாங்க. ஸோ அந்த இன்டர்வியூவை ஷார்ட்டா வந்து உங்களுக்கு காமிச்சிடுறேன். ஃபர்ஸ்ட் I want to see the end result be a regulatory sandbox where everyone understands the rules, but innovation can still occur unrestricted. நீங்க என்ன மாதிரியான பிட்காயினோட ரெகுலேஷனை வந்து எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொன்ன ரிப்ளை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிரிப்டோஸை வந்து ப்ராப்பராக வந்து ரெகுலேட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக வந்து பண்ண முடியும். ஸோ வந்து யூஎஸ்ல இந்த கிரிப்டோ ரெகுலேஷன் வந்து பாசிபிள் தான். அதை வந்து கரெக்டாக பண்ணணும். அண்ட் ஆல்சோ அதை வந்து எல்லாருக்கும் வந்து புரியுற மாதிரி பண்ணணும். ஸோ எல்லாருக்கும் வந்து புரிஞ்சிருச்சு அப்படின்னா வந்து அதில் வந்து தப்புகள் நடக்கிறது வந்து ரொம்ப கம்மியாயிடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. We want to make sure that Bitcoin can continue to serve as a good store of value. And if it is to become, like El Salvador has done, legal tender, then we need to make sure that we are using it in ways that comply with the Bank Secrecy Act and anti-money laundering laws. We want to make sure that it's used legitimately and that it can be ferreted out when it's used nefariously. அந்த நியூஸ் ரிப்போர்ட்டர் பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஃபர்தராக ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. ஓகே, கிரிப்டோஸ் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க, அதில் வந்து பர்டிகுலராக பிட்காயின் ஒன்று இருக்குல்ல, ஸோ பிட்காயினை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றது கேட்குறாரு. அது அவங்க என்ன ரிப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிட்காயின் வந்து நல்ல ஸ்டோர் ஆஃப் வேல்யூ. அது வந்து கிரிப்டோ மைனர்ஸால மொத்தமாகவே 21 மில்லியன் தான் வந்து மைன் பண்ணப்படும். ஸோ இது வந்து ஃபிக்ஸ்டு சப்ளை அப்படின்றதால வந்து ஒரு நல்ல ஸ்டோர் ஆஃப் வேல்யூவாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அண்ட் அதை வந்து ஒரு நார்மல் மக்கள் புரிஞ்சுற அளவுக்கு வந்து அவங்க வந்து ப்ராப்பராக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. Now, the only digital asset that I understand is Bitcoin. Because it's such a great store of value, only 21 million will ever be mined. And so we want to make sure that these miners that are coming to the U.S. from China that banned cryptocurrency or banned Bitcoin specifically, that they can come to places like Pennsylvania, Texas, Wyoming, and elsewhere, where they can get the energy to mine it. ஆனால் அதே பிட்காயினை எப்படி வந்து எல் சால்வேடார் அவங்களுடைய நாட்டோடைய அஃபிஷியல் கரன்சி அறிவிச்சாங்களோ அதே மாதிரி யூஎஸ்ல பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து அதை வந்து ப்ராப்பராக வந்து ரெகுலேட் பண்ணணும். அதாவது இப்போ இருக்க பேங்கிங் ரூல்ஸ் ப்ளஸ் ஆன்டி மணி லாண்டரிங் ஆக்ட் இது எல்லாத்தையுமே ஒன்றா சேர்த்து பண்ணோம்னா கண்டிப்பாக வந்து யூஎஸ்ல பிட்காயினை வந்து ஒரு லீகல் கரன்சியாக வந்து யூஸ் பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் இவங்க முக்கியமாக சொன்னது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனா வந்து இந்த மாதிரி பிட்காயின் மைனிங் வந்து பேன் பண்ணிட்டாங்க. ஸோ அந்த மைனர்ஸ்லாம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பென்சில்வேனியா, டெக்ஸஸ், அந்த இவங்க சொந்த ஸ்டேட்டான வயோமிங் இதில் வந்து அவங்க வந்து கிரிப்டோ மைனிங் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து இங்க எனர்ஜி வந்து நிறைய வந்து அவைலபிளா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஓபன் ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்திருக்காங்க. I do own Bitcoin myself. It's the only cryptocurrency I own. I own it because it's a great store of value. I am going to save it. So when I retire, I know it's there. I encourage other people who want to make sure that they have a diversified asset allocation for their retirement and want at least one asset that they know is going to hold its value, much like gold, that they consider Bitcoin.
அண்ட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னா வந்து எஸ் நானும் வந்து பிட்காயின் வந்து வச்சிருக்கேன். அது வந்து கிரேட் ஸ்டோர் ஆஃப் வேல்யூ. ஸோ நான் வந்து ரிட்டையர் ஆகும்போது வந்து எனக்கு தெரியும் அது வந்து அங்கே இருக்குது, ஸோ அதனால் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்க அப்படின்னா வந்து கிரிப்டோ கம்யூனிட்டிக்கு பெரிய பெரிய பாசிட்டிவ் நியூஸுங்க. எஸ் நான் வந்து என்னோட போன வீடியோஸில் வந்து சொல்லியிருப்பேன், அதாவது பிட்காயின் வந்து 100K மேலே போனோம் அப்படின்னா கண்டிப்பாக யூஎஸில் ரெகுலேட் பண்ணப்படணும் கிரிப்டோஸ். அப்போ தான் வந்து அந்த 100K ஆன அந்த ஒரு பெரிய கோலை வந்து அச்சீவ் பண்ண முடியும். பிகாஸ் யூஎஸில் இப்போ வரையுமே வந்து பெரிய ரெகுலேஷன் கிடையாது. அதை வந்து பேன் பண்ண போகிறாங்களா இல்லை வந்து அக்செப்ட் பண்ணிக்க போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே வந்து தெரியாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஒரு கிளியர் சிக்னல் கிடைக்குது. அதாவது யூஎஸ் வந்து கிரிப்டோஸுக்கு எதிராக இல்லை, அதை வந்து ப்ராப்பராக ரெகுலேட் பண்ணி எடுத்துக்கணும் அப்படின்னு தான் வந்து நினைக்கிறாங்க. ஸோ இது டெஃபினட்டாக வந்து ஒரு பாசிட்டிவ் நியூஸ் தாங்க இருக்கும். அண்ட் இந்த மாதிரி வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சுதான் இலான் மஸ்க் மாதிரியான பெரிய ஆளுங்கலாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து டெஃபினட்டாக வந்து செனட் கூடலாம் வந்து கான்டாக்ட் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ அவங்க கிட்ட வந்து டேரக்டாகவே வந்து பேசி கேட்டுட்டு இருப்பாங்க, நீங்கள் ஆக்சுவலி என்ன பண்ண போறீங்க, யூஎஸ்ல பிட்காயினை ரெகுலேட் பண்ண போறீங்களா இல்லை பேன் பண்ண போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க இல்லைங்க நாங்கள் பாசிட்டிவ் ரெகுலேட் பண்ண போறோம் அப்படின்னு சொன்னவன் தான் அந்த பெரிய ஸ்டெப்பை எடுத்திருப்பாங்க. அந்த அளவுக்கு வந்து அவ்வளோ காசு கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணி பிட்காயினை வாங்குறாங்க அப்படின்னா அவங்க வந்து லாஸ்ல போறதுக்காக கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க. கரெக்டுங்களா? ஸோ அவங்களுக்கு இன்சைட் இன்ஃபர்மேஷன் வந்து தெரிஞ்சிருக்கு, ஓகே இந்த மாதிரி தான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ப்ராப்பராக வந்து உள்ள தெரிஞ்சுதான் வந்து வாங்கியிருக்காங்க. அண்ட் இப்போ பாருங்க பொறுமையா இந்த நியூஸ்லாம் வெளில வருது. ஸோ தேர் இட் கோஸ்ங்க. நான் வந்து சொன்னேன் பாருங்க, யூஎஸ்ல கிரிப்டோஸ் வந்து ரெகுலேட் பண்ணப்படுமானால் அதாவது ரெகுலேட் பண்ணப்படணும். சும்மா இங்க பேசிட்டு இருக்காங்கலாம் வந்து சரி வராது. நம்ம ஊர்ல எப்படி வந்து பேன் பண்ண போறோம் இல்லை பேன் பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க, நாங்கள் வந்து இது பில்லு சப்மிட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இவங்களும் வந்து பேசுறாங்க. பட் என்னன்னா இவங்க ஓப்பனா சொல்றாங்க, நான் பிட்காயின் வந்து வச்சிருக்கேன், எனக்கு வந்து டெக்னாலஜி பிடிச்சிருக்கு, புரியுது, இது ஒரு நல்ல ஸ்டோர் ஆஃப் வேல்யூவா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன், இதுதான் என் மக்களுக்கும் நான் சொல்றேன் அப்படின்ற முதற்கொண்டு அவங்க ஓப்பனா சொல்றாங்க. ஸோ இது வந்து பில் பாஸ் பண்ணணும். அப்படி பில் பாஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா டெஃபினட்டா பிட்காயின் $100K போறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குங்க. 100% போகும்னு சொல்ல மாட்டேன், பட் நிறைய சான்சஸ் இருக்கு 100K போறதுக்கு. அண்ட் 100K ரேலி நடக்கணும் அப்படின்னா டெஃபினட்டா யூஎஸ்ல பிட்காயின் வந்து ரெகுலேட் பண்ண மட்டும்தான் ஆகும். நாட் ஒன்லி பிட்காயின், லைக் என்டையர் கிரிப்டோ கரன்சியை வந்து ரெகுலேட் பண்ணுவாங்க அப்படின்றத என்னுடைய கருத்து. ரைட், அடுத்த நியூஸ்க்கு போவோம். நிறைய பேர் ரீசெண்ட் டைம்ஸ்ல கேட்ட ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஜெப்பேவோடைய இமெயில் தான். ஸோ ரீசெண்டா ஜெப்பே வந்து ட்ரானை வந்து வித்ரா பண்ணி கேஷ் அவுட் பண்ணாங்க பாருங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு இமெயில் அனுப்பிச்சிருக்காங்க, இந்த மாதிரி வந்து நாங்கள் வந்து ராங்கா வந்து கிரெடிட் பண்ணிட்டோம் உங்களுடைய அக்கௌண்ட்ல எக்ஸ்ட்ரா TRX டோக்கன்ஸை. ஸோ அந்த டோக்கன்ஸ் வந்து நீங்க வந்து வித்ரா பண்ணிட்டு இருக்கீங்க, ஸோ அது வந்து திருப்பி வந்து நீங்க உங்க அக்கௌண்ட்டுக்கே வந்து கிரெடிட் பண்ணுங்க. ஸோ நீங்க கிரெடிட் பண்ணல அப்படின்னா உங்க மேல சைபர் கிரைம்ல வந்து கேஸ் கொடுப்போம் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு இமெயில் அமைச்சிருக்காங்க. இங்க சைபர் செல் போலீஸ்னே வந்து போட்டு அமைச்சிருக்காங்க. ஸோ இதை அமைச்சு நிறைய பேர் வந்து கேட்டிருந்தீங்க, ப்ரோ என்ன ப்ரோ பண்றது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஆரம்பத்துல இருந்து என்னோட ஸ்டான்ஸ் இதுல என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் வந்து இந்த மாதிரி ஒரு லூப் ஹோல் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சவனே வந்து ஒரு ட்வீட் வந்து ஒன்று போட்டுட்டேன், இந்த மாதிரி வந்து ஜிப்பேவை டேக் பண்ணி போட்டேன், இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்கு அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா அதுக்கு முன்னாடியே வந்து க்ரோஸ் கணக்குல வந்து ஆல்ரெடி மக்கள் வந்து வித்ரா பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்ஸ்க்கு ஜெப்பேல இருந்து. ஸோ அதுதான் வந்து ஜெப்பே வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க திரும்பி வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து அந்த ட்ரானை வந்து வாங்குறதுக்கு. அவங்க கேட்கறது என்னன்னா, நீங்க எவ்வளவு ட்ரானை வந்து எடுத்தீங்களோ அதே அமௌண்டான ட்ரான் வந்து எங்களுக்கு திருப்பி கொடுத்துருங்க அப்படின்றத வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ என்னுடைய கருத்து என்ன இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரிஸ்க் எடுக்காம நீங்க அந்த ட்ரானை வச்சிருந்தீங்க அப்படின்னா பெட்டர், நீங்க ரிட்டர்ன் கொடுக்கறது நல்லது. அப்படி இல்லை நான் வந்து ப்ரோ நான் ட்ரான் சென்ட் பண்ணிட்டேன், இப்போ ப்ரைஸ் வந்து நான் செல் பண்ண வேல்யூவோட அதிகமாக இருக்கு ட்ரான் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா மேபி நீங்கள் வந்து மறுபடியும் மார்க்கெட் கிராஷ் வரையும் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் ட்ரானை வாங்கி சென்ட் பண்ணலாம். பட் என்னுடைய கருத்து திரும்பி கொடுத்துறது தான் வந்து நல்லது. ஆனால் எனக்கு வந்து இதுக்குன்னு பர்டிகுலர் லாஸ் இருக்கா அப்படின்னு தெரியாது. அதாவது இந்தியாவில் இந்த மாதிரி வந்து கிரிப்டோஸ் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து தெரியாமல் அனுப்பிச்சிட்டால் அது வந்து நீங்கள் திருப்பி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சட்டம் இருக்கா அப்படின்றது எனக்கு தெரியாது. ஸோ உங்களுக்கு யாரா தெரிஞ்சால் வந்து கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் வந்து அதில் பெஸ்ட் கமெண்ட்டாக பார்த்து பின் பண்ணுறேன். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரையும் அந்த மாதிரி சட்டம் இல்லை அப்படின்றது தான் என்னுடைய கருத்தும். பட் நம்ம கொஞ்சம் நியாயமாக இருந்துப்போம். ஸோ வந்த ட்ரான் அது வந்து ஃப்ரீயாக வந்தது, அது வந்து திருப்பி கொடுக்குறது நல்லது. மேபி வந்து நீங்கள் அந்த டைமில் ட்ரானை விற்றுட்டு இப்போ டம்ப் ஆச்சு பாருங்கள், டம்பில் வந்து வாங்கியிருந்தீங்க அப்படின்னா மேபி உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டாகவே இருந்திருக்கும். ஸோ அந்த ப்ராஃபிட்டை மட்டும் வச்சுட்டு மேபி அவங்க கொடுத்த ட்ரானை மறுபடியும் வந்து ரிட்டர்ன் பண்ணுறது கூட ஒரு நல்ல ஒரு ஆப்ஷன் தான். ஸோ என்னன்றதை நீங்கள் யோசிச்சு உங்களுடைய ஃபைனல் முடிவை நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த ஹேஷ்டாக் இந்தியா வாண்ட்ஸ் கிரிப்டோ அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நிறைய இடத்துல பார்த்துருப்பீங்க. ஆல்சோ என்னுடைய ட்வீட்லையும் பார்த்துருப்பீங்க, வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன்லையும் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ இந்த இந்தியா வாண்ட்ஸ் கிரிப்டோ அப்படின்றத யார் ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லைங்க, வசிரெக்ஸ் சிஓவான நிஷல் ஷெட்டி தான். ஸோ இவர் என்ன பண்ணாரு, இந்த கிரிப்டோஸ் வந்து எப்போ இவர் வந்து கொஞ்சம் மெயின் ஸ்ட்ரீம் பண்ண ஆரம்பிச்சாரோ இந்தியாவில், அப்பத்துல இருந்தே வந்து இந்த ஹேஷ்டாக் யூஸ் பண்ணி வந்து டெய்லி ஒரு போஸ்ட் போடுவார். அதாவது Day 1 Day 2 அப்படின்னு சொல்லிட்டு ட்வீட் பண்ணிட்டு இருந்தாரு. இங்க பாருங்க, திஸ் இஸ் Day 1 இதுல ஆரம்பிச்சது, அதாவது நவம்பர் 2018 ஆரம்பிச்சது. நேற்று பார்த்தீங்க அப்படின்னா வந்து இதுக்கு வந்து 1000 days வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. அண்ட் நிஷல் ஷெட்டியோடைய பங்கு இப்போ நம்ம இந்தியாவில் வந்து நம்ம ஈஸியாக கிரிப்டோ வாங்க முடியுது, விற்க முடியுதுன்னா நிஷல் ஷெட்டியோட பங்கு ரொம்ப ரொம்ப பெருசுங்க. என்னதான் வந்து சின்ன சின்ன குறைகள் வசிரெக்ஸ் மேல இருந்தாலுமே நிஷல் ஷெட்டி
ஷெட்டியால தான் ஆக்சுவலி நம்ம வந்து கிரிப்டோஸ் யூஸ் பண்றதுக்கு ஒன் ஆஃப் த மெயின் ரீசன். பிகாஸ் அந்த ஆர்பிஐ பேன் வந்தது பாருங்க, பேன் வந்தப்போ சுப்ரீம் கோர்ட்ல கேஸ் போட்டு ரன் பண்ணது எல்லாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நிஷலோட பங்கு ரொம்ப பெருசுங்க. அதுல அதனால நம்ம சேனல் வந்து அவர் இன்டர்வியூ கொடுக்கும்போது நான் வந்து தேங்க்யூ வந்து பண்ணியிருந்தேன். நம்மளோட கிரிப்டோ தமிழ் கம்யூனிட்டியின் சார்பா ரொம்பவே வந்து தேங்க்யூ சொல்லிக்கிறோம். பிகாஸ் உங்களுடைய பங்கு வந்து இங்க இந்த கிரிப்டோ கம்யூனிட்டில ரொம்பவே பெருசு இந்தியால. ஸோ அதுக்கான தேங்க்யூ வந்து சொல்லியிருந்தோம். ஸோ வஜிரெக்ஸ் வந்து அவங்களுடைய 1000வது நாளை வந்து கம்ப்ளீட் பண்றாங்க. எஸ், அண்ட் ஆல்சோ பாத்தீங்க அப்படின்னா வஜிரெக்ஸ் வந்து இப்போ ரீசெண்டா அவங்களுடைய ஓன் டெக்ஸை வந்து ப்ரொவைட் பண்ண போறதா வந்து சொல்லியிருந்தாங்க. அது எந்த அளவுக்கு வந்து ரெகுலேட்டரி வைஸ் வந்து ஒர்க் ஆகும் அப்படின்னு தெரியல. பட் வஜிரெக்ஸ்ல இருந்து வர நியூஸ் இதுதான் அப்படின்றத உங்களுக்கு நான் தெரிவிச்சுக்கிறேன். ரைட்டுங்க. ஃபைனலா பிட்காயினுடைய அடுத்த மூவ் என்ன அப்படின்றத பார்த்துலாம். ஸோ பிட்காயின் பாத்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு கரண்ட்லி 40,000 அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. RSI பாத்தீங்க அப்படின்னா வந்து ஓவர் பாட் ரீஜன் போயிடுச்சுங்க. அந்த ஸ்டார்ச் RSI பாத்தீங்க அப்படின்னா டீப்லி ஓவர் பாட் ரீஜன்ல இருக்குது அது. அண்ட் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பிட்காயின் அதாவது லைனா டெய்லி வந்து கிரீன் கேண்டலாவே வந்து பிரிண்ட் பண்ணிருக்கு. ஸோ கேண்டலோடைய டீடைல்ஸ் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதாவது ஆரம்பிச்ச விலையோட அன்னைக்கு நாள் முடிகிற விலை வந்து அதிகமா இருந்துச்சு அப்படின்னா வந்து அது கிரீன் கேண்டலா வந்து மாறும். ஸோ அந்த மாதிரி லைனா வந்து 8 கேண்டல் வந்து பிரிண்ட் பண்ணிருக்கு. இன்னைக்கு வந்து எப்படி ரெட்ல முடிய போதா இல்ல கிரீன்ல முடிய போதான்னு தெரியல. இதே மாதிரி பிட்காயின் இதுக்கு முன்னே எப்போ 8 கேண்டல் வந்து பிரிண்ட் பண்ணுச்சு அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த கடைசி பெரிய ரேலி ஒன்று நடந்துச்சு பாருங்க. அந்த ரேலிக்கு மட்டும் தான் வந்து 8 கேண்டில் வந்து பிரிண்ட் பண்ணியிருக்கோம். ஸோ அந்த 8 கேண்டில் பிரிண்ட் பண்ண அப்புறம் பிட்காயினோட பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து நல்லா வந்து பம்ப் ஆகியிருக்கும். ஆனால் இதை காமிச்சிட்டு இதே மாதிரி சிமிலர் நடக்குமா அப்படின்னா வந்து மேபி நடக்கலாம், பட் மோஸ்ட்லி நடக்காது அப்படின்றத வந்து என்னுடைய ரிப்ளைவாக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எல்லா பம்ப் நடக்கும்போது பிட்காயினோட பிரைஸ் பாருங்க மூவிங் ஆவரேஜஸ்க்கு அபவ்ல இருக்கும். லைக் 20 டே மூவிங் ஆவரேஜ் வந்து சப்போர்ட் எடுத்து அங்கிருந்தே பவுன்ஸ் ஆகி போச்சு. ஆனா இப்போ பாருங்க 200 டே மூவிங் ஆவரேஜ் வந்து 100 டே இது ரெண்டு தான் வந்து கிராஸ் பண்ணிருக்கு. மீது ரெண்டு ஆவரேஜுமே கீழே இருக்குது. ஸோ சிமிலரிட்டி வந்து அந்த அளவுக்கு வந்து கிடையாது. மேபி வந்து 8 கேண்டில் வந்து லைனா பிரிண்ட் பண்ணிருக்கலாம், பட் மூவிங் ஆவரேஜஸ் வந்து வேற பொசிஷன்ஸ்ல வந்து இருக்குது. அண்ட் இப்போதைக்கு இருக்க RSI லெவல்ஸ் ஸ்டார்ச் RSI லெவல்ஸ் எல்லாம் வச்சு பார்க்கும்போது ஒரு சின்ன கரெக்ஷன் வராம வந்து பிட்காயின் கொஞ்சம் நல்லா வந்து பம்ப் ஆகுது கொஞ்சம் கஷ்டங்க. மேபி இங்க வந்து இதே ஸ்டேட்லயே போயிட்டு நல்லா இந்த மாதிரி பாசிட்டிவ் நியூஸா வந்து பம்ப் ஆகி போச்சு அப்படின்னா இந்த மேஜர் ரெசிஸ்டன்ஸ் 2 இருக்கு, இதை கிராஸ் பண்ணணும். ஃபர்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் பாத்தீங்க அப்படின்னா 40,600 அந்த ரேஞ்சில் வந்து இருக்குது. அண்ட் அதையும் வந்து கிராஸ் பண்ணி மேல போச்சு அப்படின்னா 42,200 இதை கிராஸ் பண்ணணும். ஆனா இங்க வந்து ஒரு டவுன் ட்ரெண்ட் லைன் வருது. ஸோ இந்த ட்ரெண்ட் லைனே வந்து பிட்காயினோட பிரைஸ் வந்து கிராஸ் பண்ணணும். அந்த ட்ரெண்ட் லைன் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா அரௌண்ட் வந்து 43,300 அந்த ரேஞ்சில் வந்து இருக்குங்க. இதை தாண்டி அழகா பிட்காயினோட பிரைஸ் மேல க்ளோஸ் ஆகி ப்ராப்பரா உட்காந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா பிட்காயின் பிரைஸ் வந்து 48,000 வரையும் வந்து போறதுக்கு வந்து சான்ஸ் இருக்குங்க. பட் அப்படி இல்ல பிட்காயின் வந்து கரெக்ஷனை ஃபேஸ் பண்ணி தான் மேல போகுது அப்படின்னா ஃபர்ஸ்ட் கரெக்ஷன் எங்க வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூவிங் ஆவரேஜ்ல தாங்க வரும். அங்கதான் வந்து சப்போர்ட் எடுக்கும் ஃபர்ஸ்ட். அது எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 38,500 இருக்கு. அதையும் உடச்சு கீழே வருது அப்படின்னா 38,100 வந்து இருக்கும் ஃபர்ஸ்ட் சப்போர்ட். அண்ட் அதையும் தாண்டி கீழே வருது அப்படின்னா 36,400. அண்ட் மேஜரான சப்போர்ட் எங்க இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த 36,000ல இருந்து 35,000க்குள்ள இருக்குங்க. ஸோ நீங்க வந்து திரும்பி பை பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா இது வந்து ஒரு நல்ல ரேஞ்ச் பை பண்ணிக்கிறதுக்கு. அதாவது 35,000ல இருந்து 36,000 வரையும். ஆக்சுவலி பிட்காயின் வந்து இந்த 31,000 32,000 இருக்கும் போதெல்லாம் வந்து நிறைய பேருக்கு வந்து வாங்கவே மனசு வந்திருக்காது, என்னடா இது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இப்ப பாருங்க நல்லா பவுன்ஸ் ஆயிட்ட அப்புறம் மறுபடியும் வாங்கிடலாமா அப்படின்றது ஆக்சுவலி அதுதாங்க மைண்ட் செட். அண்ட் நிறைய பேர் இப்போ இந்த பாசிட்டிவ் நியூஸ் எல்லாம் வருது பாருங்க, இதெல்லாம் பார்த்து டேரக்டா வந்து எகிரி குதிப்பாங்க. பட் நான் பர்சனலா பண்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நான் யூஸ்வலா வந்து ஓரளவுக்கு வந்து டெக்னிக்கல்ஸ் சேஃபா இருக்கும்போது தான் வந்து என்ட்ரி எடுப்பேன். மேபி ஸ்கால்பிங்க்கு வேணா நான் வந்து எப்படி இருக்குன்னு பார்த்து எடுப்பேனே தவிர நான் லாங் டர்ம் ஹோல்ட் பண்ண போறேன் அப்படின்னா நான் பொறுமையா வெயிட் பண்ணி தான் எடுப்பேன். ஏன்னா இங்க இருந்து பிரைஸ் மேல கூட போட்டோம், பட் நான் என்ட்ரி கொடுக்கும் போது எனக்கு வந்து டெக்னிக்கல்ஸ் அட்லீஸ்ட் ஓரளவுக்காச்சும் வந்து நல்ல பை பாயிண்ட்ல இருக்கணும். அண்ட் ஆல்சோ வந்து இந்த மாதிரி இந்த 0.5 ஃபிபனாக்கி லெவல் இருக்கு பாருங்க சப்போர்ட், இதெல்லாம் வந்து சூப்பரா வந்து ஆக்ட் ஆகும். இப்போ இதெல்லாம் வந்து கிராஷ் வருது அப்படின்னா ஸோ அந்த மாதிரி டைம்ல எடுத்தேன் அப்படின்னா எனக்கு ஒரு ஓரளவுக்கு வந்து சேஃபான என்ட்ரியா இருக்கும். ஸோ அதுதான் வந்து நான் வெயிட் பண்றது. அப்படி இல்லை மறுபடியும் வந்து நெகட்டிவ் நியூஸ் போட்டு வேல்ஸ் வந்து பிரிச்சு எடுக்கிறாங்க மார்க்கெட் அப்படின்னா 33,000 and then வந்து 31,000 வரையும் வந்து போறது சான்ஸ் இருக்கு. இதுதான் பிட்காயினோட இன்னைக்கு நிலைமை. அண்ட் தென் BNB பார்த்துடலாம். ஸோ BNB பார்த்தீங்க அப்படின்னா வந்து பிட்காயினுக்கு ஈக்குவலாக வந்து மூவ் ஆகிட்டு இருக்கு. ஸோ பிட்காயின் என்ன மூவ் பண்ணுதோ அதுதான் வந்து அப்படியே வந்து மிமிக் பண்ணி ஃபாலோ பண்ணிட்டு இருக்குது. கரண்ட் பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 314 அந்த ரேஞ்சில் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. RSI பார்த்தீங்க அப்படின்னா மிட் ரீஜன் பார்க்கும்போது அந்த ஸ்டார்ச் RSI பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஓவர் பாட் ரீஜன்லேயும் வந்து இருக்குது. ஸோ பிட்காயின் வந்து பம்ப் ஆகி பைனான்ஸ் வந்து மறுபடியும் எதனா லான்ச் பேடோ இதெல்லாம் வந்து லான்ச் புல்லே வந்து எதனா ஒரு டோக்கனை லான்ச் பண்றாங்க அப்படின்னா டெஃபினட்டா வந்து BNB பம்ப் ஆக சான்ஸ் இருக்கு. பட் இல்ல பிட்காயின் வந்து கரெக்ஷனை ஃபேஸ் பண்ணுது அப்படின்னா டெஃபினட்டா BNB கீழே வரதுக்கும் வந்து சான்ஸ் இருக்கு. ஸோ BNB பை லெவல்ஸ் நான் எங்கெல்லாம் வச்சிருக்கேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பை லெவல் வந்து அரௌண்ட் 300 பிகாஸ் அங்க 200 டே மூவிங் ஆவரேஜ் சப்போர்ட் இருக்குது. ஸோ அரௌண்ட் 300ல ஃபர்ஸ்ட் பை லெவல். அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா 291 to 292 அண்ட் அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா வந்து 287 அந்த ரேஞ்ச். அண்ட் அதையும் தாண்டி கீழே போச்சு அப்படின்னா 282 இதெல்லாம் தாங்க என்னுடைய பை லெவல்ஸா இருக்கும். அடுத்து வந்து BNB கிராஷ் ஆச்சுன்னா அப்படி இல்லை இங்கிருந்து வந்து பிட்காயினோட குட் நியூஸ் அல்ல BNB பம்ப் ஆகுது அப்படின்னா BNB பிரைஸ் எது நிற்போம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதுக்கு அடுத்த ஸ்டெப் வந்து அரௌண்ட் 321 அங்க ஒரு ரெசிஸ்டன்ஸ் இருக்கு. அந்த
321 கிராஸ் பண்ணி மேலே போச்சு அப்படின்னா 328 கொஞ்சம் மைனர் அண்ட் அதுக்கப்புறம் மேஜர் எங்கே இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரௌண்ட் 337 இருக்கும். ஏன்னா வந்து 100 டே மூவிங் ஆவரேஜ் வருதாங்க. ஸோ மேபி 100 டே மூவிங் ஆவரேஜ் இருக்கும், இந்த 200 டே மூவிங் ஆவரேஜுக்கும் உள்ளே வந்து ப்ரைஸ் வந்து பவுன்ஸ் ஆகிறதுக்கு வந்து சான்ஸ் இருக்கு. ஸோ இட் ஆல் டிபெண்ட்ஸ் ஆன் பிடிசி தான். பிடிசி எந்த டேரக்ஷனில் போகுது அப்படின்றத பார்த்து தான் வந்து பை பண்ண முடியும். ஆல்ரைட் கைஸ், இந்த மாதிரியான ஃப்ரீக்வெண்ட் அப்டேட்ஸ்லாம் வந்து என்னோட ட்விட்டர் ஹேண்டலில் வந்து நான் ஃபாலோ பண்ணுவேன். ஸோ ட்விட்டரில் போயிட்டு @cryptotamil அப்படின்னு போட்டிங்கனாலே வந்து என்னோட அக்கௌண்ட் வந்துடும். ஸோ இதுவரை நீங்கள் ஃபாலோ பண்ண அப்படின்னா மறக்காம ஃபாலோ பண்ணீங்க. அண்ட் ஆல்சோ இதுவரை நீங்கள் வந்து கிரிப்டோ தமிழ் சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அப்படின்னா டெஃபினட்டாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. பிகாஸ் ஒரு சப்ஸ்கிரிப்ஷன் அண்ட் லைக் தான் வந்து எனக்கான பெரிய மோட்டிவேஷன். ஸோ அந்த மோட்டிவேஷனை மட்டும் கொடுங்க, உங்களுக்கான கிரேட் கண்டென்ட் வந்து நான் டெலிவர் பண்ணுறேன். இதோட இந்த வீடியோ போக முடியுது. எப்பவுமே சொல்கிற ஒரு கமெண்ட் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, முக்கியமாக இருக்காம கிரிப்டோ தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.